அன்பான துலாம் ராசி நண்பர்களே, குரு பகவான் விருச்சக ராசியில் இருந்து தனுசு ராசிக்கு இன்னும் சில நாட்களில் பெயர்ச்சி அடைய போகிறார். வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு பெயர்ச்சி அக்டோபர் மாதம் 29ஆம் தேதியும், திருக்கணித பஞ்சாங்கப்படி நவம்பர் மாதம் 5ஆம் தேதியும் நிகழ்கிறது. விருச்சக குருவால் பாதிக்கப்பட்டவர்கள், பொருளாதாரத்தில் தேக்க நிலை அடைந்தவர்கள், தொழில் முடங்கி போய் கிடந்தவர்கள், திருமண பாக்கியம் இல்லாதோர், புத்திர பாக்கியம் வேண்டிக் கொண்டு இருப்பவர்கள் இந்த குரு பயிற்சியை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் நன்மைகள் அதிகம் நிகழப்போகிறது. 3ஆம் இடத்தில் அமரப்போகும் குருவினால் துலாம் ராசிக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம், முயற்சிகள் போன்றவை எல்லாம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இந்த காணொளியில் காணலாம். இதுவரை 2ஆம் இடத்தில் சஞ்சரித்த குரு பகவான் நவம்பர் மாதம் முதல் 3ஆம் இடத்தை நோக்கி நகர்கிறார். ஏற்கனவே இருந்த இடம் நல்ல இடம்தான். இந்த இடம் மேலும் வலு சேர்க்கும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி. இப்பொழுது 3ஆம் அதிபதி தனது வீட்டில் ஆட்சி பெற்று அமர்வது சிறப்பான யோகத்தை உண்டாக்கும். குரு அமர்ந்து இருக்கும் இடத்தை விட அவரது பார்க்கும் இடங்களான பாக்கியத்தலம், லாபத்தலம் போன்றவை பிரகாசமாக உள்ளது. மாற்றம் தரும் குரு பயிற்சியால் பல நன்மைகள் ஏற்பட போகிறது. வாழ்க்கையில் பட்ட சிரமங்கள் விலகி சுபிச்சம் நடைபெறப் போகிறது. தைரியம், வீரியம் போன்றவை இந்த குருவினால் உங்களுக்கு நிறைய கிடைக்கப் போகிறது. திருமண முயற்சிகளில் வெற்றி உங்கள் 7ஆம் வீட்டையும் பாக்கியத்தலமாக லாபத்தலத்தை பார்ப்பதால் கேதுவை நோக்கி குரு செல்கிறார். துலாம் ராசிக்கு 9இல் ராகு, 3இல் கேது சஞ்சரிக்கின்றனர். 3ஆம் வீட்டில் அமர்ந்து 7ஆம் பார்வையாக ராகுவை பார்க்கிறார். திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். சிலருக்கு 2வது திருமணமும் அமையும். திருமணமாகி கோர்ட், வம்பு வழக்குகளில் இருந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். சிலருக்கு மறுவாழ்க்கையும் அமையும். சொந்த பந்தங்கள், பங்காளிகள் இணைவார்கள். மாணவர்களுக்கு உயர்கல்வி யோகம் அமையும். சரியான வழிகாட்டிகள் கிடைப்பார்கள். நல்ல குருவின் ஆசி கிடைக்கும். வெளிநாடுகளில் மிகச்சிறந்த பல்கலைக்கழகங்களில் படிக்க இடம் கிடைக்கும். வெளிநாடு செல்ல நினைக்கும் மருத்துவ மாணவர்களுக்கு படிக்க நல்ல இடம் கிடைக்கும். குரு பயிற்சியால் அப்பாவிற்கு யோகம் கிடைக்கும். அப்பா மகன் உறவு மிகச் சிறப்பாக இருக்கும். பல பிரச்சனைகள் விலகி உறவுகளில் இனிமை தோங்கும். உங்களின் வாழ்க்கைக்கு தேவையான பாக்கியம் கிடைக்கும். கனவுகள் நனவாகும். பொருளாதார செழிப்பு, வெளிநாட்டு பயணம் போன்றவை வெற்றியடையும். நெருங்கிய நண்பர்கள் நேசக்கரம் நீட்டுவார்கள். ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் கிடைக்கும். வெளிநாடுகளில் வசிப்பவர்களுக்கு பிரச்சனைகள் தீரும். ஐடி துறைகளில், கம்யூனிகேஷன் துறைகளில் நன்மைகள் நடைபெறும். இளைய சகோதரம் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். இது பாக்கியமான காலகட்டம். பொருளாதார செழிப்பு ஏற்படும். நீண்ட தொலைவு பயணம் ஏற்படும். தந்தை வழி சொத்துக்கள் வில்லங்கம் இருந்தாலும் விலகும். வெற்றிகளை அள்ளத்தரப் போகிறது இந்த குரு பயிற்சி. முயற்சிகளில் வெற்றி. வேலை விஷயத்தில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இதுநாள் வரை கோயில், குளம் சுற்றி உங்கள் கோரிக்கைகளை வைத்து அதில் ஏமாற்றம் அடைந்த உங்களுக்கு நீண்ட நாட்களாக நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த பதவி, பட்டங்கள், பூர்வீக சொத்து பரிமாற்றம், புது முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். புனித பயணம் செல்லும் நேரம், தொழில் முன்னேற்றமும் அமையும். லாபத்தளத்தை குரு பார்க்க போவதால் பொருளாதார நிலை திருப்தி தரும். சிலர் பண கொடுக்கல் வாங்கலில் சிக்கியிருந்தால் அந்த பிரச்சனைகள் முடிவு பெற்று தனவரவு, ஆதாயம் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி மாற்றம் தரும். நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கி ஆரோக்கியம் அதிகரிக்கும். தீராத நோய்கள் நீங்கி மன நிம்மதி அடைவீர்கள். குடும்பத்தில் அமைதி நிலவும். மகிழ்ச்சி பொங்கும். புனித யாத்திரை பயணம் செல்வீர்கள். பெண்களை பொறுத்தவரை இந்த குரு பயிற்சி நன்றாக அமையும். அதுவும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னும் சிறப்பாக அமையும். இதுவரை இருந்த மாமியார் மருமகள் இடையே நடந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்து சுமூகமான உறவை நிலைநாட்டும். புதிய தொழில் வாய்ப்புகள், கல்வியில் மேம்பாடு, பொருளாதாரத்தில் நல்ல நிலைப்பாடு போன்றவை இந்த குரு பயிற்சியில் ஏற்படும். மேலும் போட்டித் தேர்வுகளில் பங்கேற்கும் உங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அதில் அதிக சதவீதத்தை பெறப்போவது இந்த துலாம் ராசி பெண்கள் தான். இதனால் வரை இருந்து வந்த உடல் உபாதைகள் நீங்கும். கணவன் மனைவி இடையேயான கருத்துறபாடு அனைத்தும் விலகிவிடும். உறவுகள் பலப்படும். குழந்தை பாக்கியம் அமையும். இந்த குரு பயிற்சியால் பெண்களுக்கு நல்ல பயன்கள் இருக்கின்றன. அரசியல்வாதிகளுக்கு இந்த குரு பயிற்சி சிறிது ஏற்ற இறக்கமுடன் இருக்கும். பொருளாதாரத்தில் உயர்ந்தாலும் செலவுகள் அதிகரிக்கும். வீண்பழி சுமைகள் உங்கள் மீது சுமத்துவார்கள். அதற்கு தக்க பதில்களை வைத்துக் கொள்வது நல்லது. மேலும் சமூக ஊடகங்களிலும் தொலைக்காட்சி விவாதங்களிலும் பங்கு பெறும் பொழுது
பொறுமை காத்து பேச வேண்டும். அவ்வாறு பேசும்போது உங்கள் அரசியல் வாழ்க்கை சுமூகமான நிலையை ஏற்படுத்தும். அதேபோன்று சிபாரிசு போன்றவற்றில் ஈடுபடக்கூடாது. அவ்வாறு ஈடுபட்டால் உங்கள் பதவிகளுக்கும் அரசியல் வாழ்க்கைக்கும் மிக பெரும் ஆபத்தாக வந்து சேரும். மற்றவை அனைத்தும் நல்ல கிரகத்தில் உள்ளதால் இந்த குரு பயிற்சி அரசியல்வாதிகளுக்கு சமமானதாக இருந்தாலும் லாபம் தராவிட்டாலும் நஷ்டத்தை தராது. கலைஞர்களுக்கு இந்த ஆண்டு குரு பயிற்சியில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். தொலைக்காட்சி, திரைத்துறை போன்றவற்றில் பங்கு பெறும் கலைஞர்கள் நல்ல செல்வாக்கு பெறுவார்கள். பெரிய பெரிய அனுபவம் வாய்ந்த கலைஞர்களின் தொடர்பு கிடைக்கும். இதனால் கலைத்துறையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டு அடைவீர்கள். சமூக ஊடகங்களில் சிறந்து விளங்குவீர்கள். வியாபாரிகளை பொறுத்தவரை இந்த குரு பயிற்சி நன்றாக அமையும். நல்ல லாபம் கிடைக்கும். புதிய பொருள், வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் வாங்கும் யோகம் உருவாகும். குடும்பத்தில் செல்வம் கொளிக்கும். இதுவரை தடைபட்டிருந்த தொழில்கள் அனைத்தும் துளிர்விடும். புதிய புதிய தொழில் வாய்ப்புகள் வந்த போதிலும் மனிதருக்கு பிடித்த ஒரு தொழிலை தேர்ந்தெடுத்து வெற்றி காண்பீர்கள். இதனால் சமூக அந்தஸ்தும் சமூக பொறுப்பும் உண்டாக்கி பொது அரசியலில் ஈடுபடுவீர்கள். புதிய நண்பர்கள் அமைவார்கள். அவர்கள் மூலம் உங்கள் தொழில் மென்மேலும் விரிவுபடுத்தப்பட்டு வளர்ச்சி அடையும். விவசாயிகளை பொறுத்தவரை இந்த குரு பயிற்சியில் ஓரளவுக்கு நன்மை தரும். ஏனென்றால் மழைப்பொழிவு மனதிற்கு நிம்மதியை தரும் அளவுக்கு இருக்கும். இருந்தாலும் விவசாயத்திற்கு போதுமானதாக இருக்காது. ஆனால் உங்களுக்கு நஷ்டத்தையும் தராது. சமமானதாக இருப்பதால் விவசாயிகளுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்காவிட்டாலும் பாதகமான சூழ்நிலையை கொடுக்காது. அது மட்டுமில்லாமல் புதிய புதிய யுக்திகளை கையாண்டு புதிய விவசாய முறையை உருவாக்கி புதிய முறையில் சாகுபடி செய்யும் போது அதிக மகசூலை பெறலாம். அதனால் லாபமும் அடையலாம். இந்த குரு பயிற்சி பொறுத்தவரை துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில், திருமண யோகம், கல்வி, அரசியல், கலை, வியாபாரம் மற்றும் விவசாயம் போன்ற துறைகளில் ஈடுபடுவோருக்கு பெரும்பான்மையான நன்மைகளையும் லாபங்களையும் அள்ளித் தருவார். இருந்த போதிலும் தனிப்பட்ட முயற்சியும் முறையான பயிற்சியும் மேற்கொள்ளும் பொழுது அந்த வெற்றியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளலாம். மென்மேலும் வளர்ச்சியடைய வாழ்த்துக்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள எங்கள் தமிழ்10 சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்கள். நன்றி.